ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்பையசமையலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எக் கிரேவி. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது, 1 இன்ச் இஞ்சி பொடி பொடியாக நறுக்குனது, 3 பாயில்டு எக், அரை கேப்சிகம் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க, 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு 7 பல் பூண்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்குனது, உப்பு தேவையான அளவு. இப்போ எக் கிரேவி மசாலா அரைக்க தேவையான பொருட்கள் சொல்லிடுறேன். கொத்தமல்லி 1.5 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், 4 லவங்கம், ஒரு பெரிய பட்டை, 3 சின்ன வரமிளகாய், கடல் பாசி சிறிதளவு, அரை அன்னாசிப்பூ, 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு பிஞ்ச் கசகசா. இதெல்லாம் தான் நம்ம மசால். இதை நம்ம அரைச்சிடலாம். நம்ம அரைச்சி வச்ச மசால் ரெடி. இப்போ நம்ம தக்காளி 2ஐயும் இந்த மாதிரி நல்லா செதுக்கிடலாம். நம்ம தக்காளி துருனதும் ரெடி ஆகிடுச்சு, நம்ம இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காய்ட்டும். நம்மளோட எக்கை நம்ம வந்து முழுசாகவே போட்டுடலாம். நடுவில் இந்த மாதிரி கீரல் மட்டும் 3 சைட்லேயும் பண்ணிடுங்க. லேசாக நம்ம அப்படியே போட்டுடலாம். லேசாக மட்டும் கீறிடுங்க, அப்போ தான் மசாலாலாம் வந்து நல்லா உள்ளே போகும். 3 முட்டைக்கு அதே மாதிரி பண்ணிடுங்க. இப்போ நமக்கு எண்ணெய் காஞ்சதும் இதில் வந்து நம்ம பூண்டு போட்டுடலாம். இப்போ நம்ம பூண்டு நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினோன்னே மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் நல்லா வதக்கிடலாம். இப்போது நம்ம நல்லா வதக்கினோன்னே இஞ்சி ஆட் பண்ணிடலாம். நம்ம இஞ்சி ஆட் பண்ணிடலாம். இஞ்சி போட்டு ஒரு பெரட்டு பரட்டினோன்னு கேப்சிகம் ஆட் பண்ணிடலாம். குடமிளகாய் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி கேப்சிகம் பூண்டு இஞ்சி எல்லாம் நல்லா வதங்கினோன்னு நம்ம அரைச்ச மசாலா இது கூட ஆட் பண்ணிடலாம். மசாலா ஆட் பண்ணி எல்லாமே நல்லா கிளறி விட்டுறலாம். மசாலா எல்லாம் நல்லா பரட்டி விட்டுட்டோம். நல்லா பரட்டினோன்னே ஒரு 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. 1/2 டம்ளர் தண்ணி இந்த மாதிரி கொதிஞ்சு வரப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுறேன். இப்போ லைட்டாக இந்த மாதிரி சைடில் பபுள்ஸ் வந்தோடனே தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம நல்லா கொதிஞ்சு வரப்போ நம்ம பாயில்டு எக் 3 வந்து ஆட் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சு வருது. இது நல்லா கொதித்து சுண்டி கிரேவி மாதிரி ஆயிரும். அது வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ நல்லா ஒரு 7 மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி நல்லா கொதிஞ்சு வந்திருக்கு சுண்டி. இந்த டைமில் நம்ம ஒரு 1/2 லெமன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பண்ண வேண்டாம், லைட்டாக மேலே வந்து புழிஞ்சு விட்டுறலாம். லெமன் பிழிஞ்சு விட்டு ஒரு பரட்டி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம சுவையான முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அப்பையசமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அடுத்த எம்மியான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா.